பிசியும் பில்ட் பண்ணனும், பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கணும், கேமிங்க்கு யூஸ் பண்ணனும். ஆனா இது எல்லாமே பட்ஜெட் குள்ளே வரணுமா? இந்த கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு கரெக்ட்டா இருக்கு. AMD Ryzen 5 processor, Gigabyte B550 motherboard, 8GB DDR4 RAM, 512GB NVMe SSD, 22-inch AOC monitor, RGB cabinet, RGB keyboard and mouse. இது கூடவே ஃப்ரீ காம்போவா கேமிங் மவுஸ் பேட், வைஃபை அடாப்டர், வயர்டு ஜாய்ஸ்டிக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். பட்ஜெட்ல பிசி தேடுற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் தெரியணும்னா இப்போவே DM பண்ணுங்க.